தமிழன் வேற, இந்து வேற, இந்து வேற, இந்துத்துவா வேற, வடநாட்டு சாமி வேற, தென்னாட்டு சாமி வேற, சிவன் விஷ்ணு வழிபாடு வேற, குலதெய்வ வழிபாடு வேற. இந்த வார்த்தைகள் சமீப காலமா தமிழகத்துல ரொம்ப அதிகமாவே கேக்குது. சிவன் பெருமாள் கும்பிடுறது நம்ம வழிபாட்டு முறை இல்ல, குலதெய்வ வழிபாடு தான் நம்ம வழிபாட்டு முறைன்னு திருமுருகன் காந்தின்னு ஒருத்தர் சொன்னாரு. யாரா இவர்னு பார்த்தா கடவுளே இல்லை, கடவுளை கும்பிடுபவன் ஒரு முட்டாள்னு சொல்லி நம்ம கடவுள் சிலைகள் எல்லாம் உடச்செறிஞ்ச பெரியாரோட சிஷியன் தான் இந்த திருமுருகன் காந்தி. ஏன்பா உனக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே, நீ எதுக்கு சிவ வழிபாடு வேற குலதெய்வ வழிபாடு வேறன்னு ஊரை ஏமாத்திட்டு திடீர்னு கேட்டு மெதுவா நகர்ந்து வந்தா அடுத்தபடியா நம்ம அண்ணன் சீமான் வடநாட்டு சாமி வேற தென்னாட்டு சாமி வேறன்னு சொல்றாரு. அடப்பாவி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி நம்ம தமிழ் மொழி. அதுல முதல்ல எழுதப்பட்ட நூல்ல முதல் தமிழ் சங்க தலைவன் சிவபெருமான் எழுதியிருக்கு. அந்த நூல்ல இன்னைக்கு கடலுக்குள்ள மூழ்கி இருக்கிற குமரிக்கண்டத்துல இருந்து வடக்குல ஒசந்து நிக்கிற இமயமலை வர எல்லாமே தமிழர் நிலம்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி பார்த்தா இந்தியா முழுவதும் இன்னைக்கு இருக்கிற எல்லா வயலும் தமிழன் தான். காலப்போக்கில் மொழி தான் மாறி இருக்கு. இதை நான் மட்டும் சொல்லல, அம்பேத்கரும் சொல்லியிருக்காரு. நாம அறுவடை காலத்துல பொங்கல் கொண்டாடுற மாதிரி பருவநிலை மாற்றத்தால வடக்குல அதே பொங்கலை இன்னொரு நாள் வேற ஒரு பேர்ல அவன் கொண்டாடுறான். நமக்கு சிவன், அவங்களுக்கு ருத்ரா, நமக்கு கருப்பசாமி, அவங்களுக்கு பைரவா, அவ்வளவுதான் யா, எல்லாமே ஒண்ணுதான் சொல்லி சீமான ஒதுக்கிட்டு வந்தா அடுத்தாப்புல நம்ம திருமாசார் வராரு. அவர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா இந்து வேற இந்துத்துவா வேறன்னு சொல்றாரு. இந்துத்துவான்னு முதல்ல யாரு சொன்னது கொஞ்சம் தேடி பார்த்தா சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இந்து என்பது மதம் இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறைக்கு பெயர் இந்துத்துவான்னு சொல்லியிருக்காரு. புரியலையா? தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இது தமிழர்களுடைய பண்பாடு. அதைத்தான் அவர் இந்துத்துவான்னு சொல்றாரு. பாரதம் முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் நாகர்கள், அதாவது தமிழர்கள். அவர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் முறை இதத்தான் இந்தியாவின் அடையாளம்னு சொல்றாரு. அதுக்கு அவர் வச்ச பொது பெயர் இந்துத்துவா. திருமாக்கும் இப்படி ஒரு பதில சொல்லிட்டு நாம மெதுவா நகர்ந்து போனா அடுத்ததா தமிழன் வேற இந்து வேறன்னு எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க. அடே, மலேசியா வரைக்கும் படையோட போய் தமிழர்களுடைய வீரத்தை அடையாளம் காட்டின சோழர்கள் அங்க என்ன கோயிலா கட்டினாங்க? சரி, அதை விடு. தமிழர்களுடைய பண்டைய கால கலை களஞ்சியம் எதை சொல்லுவீங்க? தஞ்சை கோயில், மதுரை மீனாட்சி கோயில்னு எல்லாமே இந்து மத கோவில்கள். அப்ப அதை கட்டின மன்னர்கள் எல்லாம் இந்து இல்லையா? இல்ல அவங்க எல்லாம் முட்டா பயிலுக, நீங்க தான் அறிவாளின்னு சொல்ல வரீங்களா? தமிழனுடைய வரலாற்றை புரட்டி பார்த்தா சிவன், விஷ்ணு, பிரம்மானி, இந்து கடவுள் இல்லாத பக்கங்களே இல்லடா. உயிரை வாங்காதீங்கடா, உங்களுக்கு தேவை ஓட்டு தானே, வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனா மொத்த கருப்பு சட்டை சிவப்பு சட்டைக்காரன் முன்னாடி வந்து நின்னுட்டு உன்னால கருவறைக்குள்ள போக முடியுமா, சாதி தீண்டாம பார்ப்பனர் சதி, பெரியார் தான் பெருசா பேன் பார்த்தாருன்னு பெரிய பொய்முட்டையை கொண்டு வந்து போடுறான். சரி, நாமளும் மாற்று மதத்தினர் நமக்கு எதிராக பண்ற சதியை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, எல்லாமே சிவனோட திருவிளையாடல்னு அமைதியா இருந்தா அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தவறான வரலாறுகளை சொல்லி கொடுத்து ஏமாத்துறாங்க. இப்ப கூட நாம சரியான வரலாற்றை சொல்லலன்னா நம்மளோட கலாச்சாரத்தை நம்மளால காப்பாற்ற முடியாது. இந்த வீடியோ பாக்குற மாற்று மத நண்பர்கள் மன்னிச்சுக்கோங்க. ஒரு தமிழனா, ஒரு இந்துவா உங்ககிட்ட நான் வாங்கின அடிய இந்த உலகத்துக்கு சொல்ல போறேன். இந்து மதத்துல சாதிய வேறுபாடு இருக்குன்னு சொல்லி இந்து மதத்தை ஒதுக்குறவங்க கொஞ்சம் நம்ம மன்னர்களோட வரலாற்றை புரட்டி பாருங்க. ரொம்ப தூரம் போக வேணாம். கடைசியா இங்க யாரெல்லாம் மன்னரா இருந்தாங்க? புலித்தேவர், கட்டபொம்மன், வேலுநாச்சியார், இந்த 3 பேரை எடுத்துக்கலாம். இவங்களோட முக்கிய தளபதிகள் யாரு? ஒண்டிவீரன், சுந்தரலிங்கனார், குயிலி. இந்த 3 தளபதிகளும் இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் சொல்லப்படுற ஜாதிகளை சேர்ந்தவங்க. ஜாதிய கொடுமை இருந்தது உண்மைன்னா இவங்க 3 பேர் எப்படி தளபதிகள் ஆனாங்க? பொதுவா ஒரு மன்னர் வெற்றி பெற்றால் அவருக்கு நெருக்கமானவங்களோட ஆதிக்கம் அதிகமாகும். இதை பயன்படுத்தின வெள்ளக்காரன் கிறிஸ்தவ மதத்தை பரப்ப தீண்டாமைன்னு சொல்லி பொய் வரப்பி நம்மள நம்ப வச்சான். அட, ஜாதிய கொடுமை வெள்ளக்காரன் வர்றதுக்கு முன்னாடி இங்க இருந்திருந்தா அதுக்கான ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க பாப்போம். கிறிஸ்தவ மிஷனரிகள் ஜாதிய தீண்டாமையை உருவாக்கி அதை ஒழிக்க பெரியார் மாதிரி கைக்கூலிகளையும் உருவாக்கி மதம் மாத்தினாங்க. இப்ப கூட முழுசா மதம் மாத்த முடியல. இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க.